வணக்கம். தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ். தமிழகத்தில் உள்ள வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தற்போது வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்நிலை நீடிக்கின்றது. இலங்கை மற்றும் அதை ஒட்டியுள்ள வடக்கு மற்றும் அதை ஒட்டியுள்ள வட இலங்கை திரிகோணமலை அருகே ஒரு தாழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த தாழ்நிலையானது தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடலோர மாவட்டங்களில் தற்போது நல்ல மழை பெய்தது. குறிப்பாக சென்னை மற்றும் பாண்டிச்சேரி இடையே தற்போது நல்ல மழை பெய்தது. காலையிலும் நல்ல மழை பெய்தது. மீண்டும் இந்த மழையானது சென்னை மற்றும் பாண்டிச்சேரி மற்றும் அதை ஒட்டியுள்ள வடக்கு கடலோர பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். பின்பு இப்பொழுது தென் கடலோர மாவட்டங்களில் இன்று நள்ளிரவு முதல் அதிகாலை வரை படிப்படியாக மழை தொடங்கும். தமிழக உள் மாவட்டங்களில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் தென் கடலோர மாவட்டங்களிலும் நாளை மற்றும் நாளை மறுநாள் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. சென்னை முதல் நாகை வரை உள்ள கடலோர பகுதிகள் தொடர்ந்து மழை இரவுக்கு மேல் மீண்டும் மழை தீவிரமடையும். தென் கடலோர மாவட்டங்களில் நல்ல மழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. உள் மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வங்கக்கடலில் உள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது தற்போது ஒரு சுழற்சி இருக்குது. இந்த சுழற்சியானது இந்த ஈரமிகுந்த இந்த கிளவுட்ஸை கொண்டு வந்து இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த சுழற்சி என்ன ஆகும்னா திருப்பி இப்படி கிராஸ் ஆகி திருப்பி இந்த இடத்துல நிலவும். அப்போ என்ன ஆகுது, நிலவும்போது இதோட கிளாக் வைஸில் ஆன்டி கிளாக் வைஸில் ஆகும். இங்கே உள்ள மலை மேகலை இப்படி போய் இப்படி தானே சுழலுது. அப்போ இப்படி சுழலும் போது இங்கே இருக்கிற இங்கே உள்ள மலை மேகலை இப்படி கொண்டு வரும். இந்த காற்று இழுத்து இந்த மாதிரி தென் கடலோர பகுதியை கொண்டு வரும். இப்படி தான் அமையும். அடுத்த 2 நாட்கள் 3 நாட்கள் பொறுத்த வரைக்கும் வடக்கு கடலோர பகுதியும் மழை தொடங்கும். தென் கடலோர மாவட்டங்களுக்கும் 13, 14, 15 அந்த 3 நாட்கள் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் நல்ல மழை பெய்யும். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் பிரேக் இருக்கும். அதாவது அந்த 15ஆம் தேதி 20ஆம் தேதி வரைக்கும் சில இடங்கள் லேசான மழை பெய்யும் கிழக்கு காற்று மூலியமாக. திரும்பி 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்நிலை உருவாகும். அந்த காற்றழுத்த தாழ்நிலை தான் தீவிரமடைய போகுது. அதாவது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயலாகவும் மாற வாய்ப்பு இருக்கின்றது. அது நம்ம தமிழக கடற்கரையை நோக்கி தான் கண்டிப்பாக நகரும். அதை நீங்கள் பார்த்தாலும் தெரியும். பாருங்கள், இந்த 25ஆம் தேதி உள்ள அந்த தாழ்வு மண்டலத்தை பாருங்கள், ரொம்ப அதி தீவிரமாக இருக்குது. அந்த சுற்றி பாருங்கள், அந்த பேண்டை எவ்வளோ ஒரு அதிகமாக அந்த ஒயிட் கலர் எவ்வளோ ஒரு இன்டென்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது எவ்வளோ ஒரு சுழற்சியாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த சுழற்சியோட அழுத்தத்தை பாருங்களேன். சுற்றி ரோஸ் கலரு ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அது இன்டென்ஸான பேண்ட். அதாவது ஒரு தாழ்வு மண்டலமாகவும் அது புயலாகவும் மாறி அது நம்ம இலங்கையை ஒட்டி தான் வரப்போகுது. ஸோ அது 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த நிகழ்வு அமையும். இப்போ இருக்கிற அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு 16ஆம் தேதியோட அது அரபிக்கடலுக்கு போயிடும். இந்த 16ஆம் தேதி வரைக்குமே தொடர்ந்து கடலோர உள் மாவட்டங்களில் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி ஒட்டி உள்ள பகுதிகளில் 14 to 16ஆம் தேதி இந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டி உள்ள தமிழகத்திலையும் கேரளாலையும் மழை இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெயின் எங்கே பேஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சேட்டலைட் பிக்சரில் பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் இருக்கிற எல்லாமே கிளவுட்ஸ் தான். நிறைய கிளவுட்ஸ் பாருங்கள், நம்ம வங்கக்கடலில் பாருங்கள், அந்தமான்ல இருந்து நம்ம வட தமிழக கடலோரம் வரைக்கும் இருக்குது. இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லேசாக டவுன் ஆகும். ஏன்னா காற்றழுத்த தாழ்வு சொன்னேன் இல்லை, இலங்கையிலிருந்து கொஞ்சம் உள்ளே வரும்போது இந்த கிளவுட்ஸ்லாம் டவுன் ஆகி தென் கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை தொடங்கும். சரிங்களா? ஸோ அதாவது விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் மன்னார் மலைகுடா குமரிக்கடல் தென்மேற்கு வங்கக்கடலில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் கடல் காற்று வீசக்கூடும் என்பதால் ஆழ்கடலில் மீன் பிடிக்கும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் மீன் பிடிக்க வேண்டும். அதே போல் விவசாய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அறுவடை பணியை நீங்கள் நாளை நாளை மறுநாளுக்குள்ளே நீங்கள் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு நிகழ்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது. தாழ்நிலை வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு தமிழகம் முழுவதுமே நல்ல ஒரு மழையை கொடுக்குமாய் நிறைய நிகழ்வுகள் தாழ்நிலைகள் அமையுமாய் நிச்சயமாக அமையும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலை